யாண்டும் இடும்பை இல இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் கைந்தளித்தான் பொய்தீர் ஒழுக்க நெல்லின்றார் நீடு வாழ்வார் தனக்கு உண்மை இல்லாதான் தாழ் சென்றார் கல்லா மனக்கவலை மாற்றல் அரிது கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வனவார் தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீதா இறைவனடி சேராதார் கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயர்க்கு ஒப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் உடையார் முன் இல்லா போல் ஏற்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் தொட்டனை தோறும் மனக்கேணி மாந்தற்கு கட்டணை தோறும் அறிவு யாரானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் தாமுனையும் கல்லாதவாறு ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எளிமையும் ஏமா புடைத்து தாமின் புரிவது உலகில் புறக்கண்டு காமொருவர் கற்றறிந்தார் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்லை மற்றை அவை கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு உன்னுடையார் கல்லாதவர் அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் முள்ளடிக்கலாக அரண் சென்ற இடத்தால் செலவிடா தீதொறி நன்றின்பால் விழிப்பதறிவு எப்பொருள் யார் யார் வாய் கேட்டிலும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அஞ்சுவது அஞ்சாமை பேரினை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் எதிர்தார் காக்கும் அறிவினார் பிள்ளை அதிர வருவதோர் நோய் அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய நேரும் இல்லார் அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அங்கறிகல்லாதவர் என்பொருளாக செல சொல்லி தாண்டினர்வாய் மென்பொருள் காண்பதறிவு உலகம் தளிய தொற்பம் மலர்களும் கூம்பலும் இல்லதறிவு எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு செல்வத்தில் செல்லம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை செவிக்குணம் இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் மாண்ட பெருமை தரும் கட்டில நாயும் கேட்க அக்கருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றான் துணை நுணங்கிய கேளியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது செவியில் சுவையுணரா வாயினின் மாக்க அவியினும் வாயினும் என் கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தொட்கப்படாத செவி பிழைத்துணர்ந்து பேரென்றே சொல்லார் இழைத்துணர்ந்த தீண்டிய கேள்வியவர் இழுக்கல் உடையொலி ஊற்றுகோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் செவியுணவேர் கேள்வியுடையார் அவியுணவேர் ஆற்றாரோடு ஒப்பர் நிலத்து. நன்றி, வணக்கம்.